ஹாய் 7 days health and pity tips ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் இந்த ஆப்ஷனுக்கு ஓகே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது வறட்டு இருமல் மற்றும் நெஞ்சு சளியை போக்கும் ஒரு வீட்டு மருத்துவம். இந்த மருந்து வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூட கடையிலையும் கிடைக்கும். இதுக்கு பேர் வந்து சித்திரத்தை 5 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா ஒரு பாக்கெட்டில் இருக்கும். இல்லை நீங்கள் சின்னதாக 2 துண்டு வாங்கிக்கோங்க. தேங்காய் பூ ஒரு சில திருவிக்கோங்க. 200 கிராம் கருப்பட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக இனிப்பு இருந்தால் 150 கிராம் கூட போட்டுக்கலாம். நம்ம புழுங்கல் அரிசி தான் எடுக்கணும். புழுங்கல் அரிசி சின்ன டம்ளரில் 1/2 டம்ளர் எடுத்துக்கோங்க. 1/2 டம்ளர் இல்லைன்னா உங்கள் கையில் பாதி அளவுக்கு எடுத்து அரிசியையும் சித்திரத்தையும் ஒன்றா ஊற வச்சுக்கோங்க. இல்லை சித்திரத்தை நீங்கள் தனியாக ஒரு கிணத்துல வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ரெண்டையும் நைட்டு ஒரே நேரத்தில் ஊற வச்சு காலையில் ஏஞ்சதும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரிசியையும் சித்திரத்தையும் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மையாக அரைக்கணும் முக்கியமாக. ஏன்னா மையாக அரைக்கலைன்னா சித்திரத்தோட நார் வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு நாவுல படும். குழந்தைங்க அதை விருப்பப்பட மாட்டாங்க. இல்லைன்னா நீங்கள் சித்திரத்தை சுக்கு ஏலக்காய் 3ஐயும் தட்டி கருப்பட்டி பாகு காய்ச்சுவோம்ங்களா, அந்த கருப்பட்டி பாகோட போட்டு நல்லா கொதிக்க விட்டு சிலடல் இருத்து நம்ம அரிசியும் தேங்காயும் நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கருப்பட்டி பாகோட கலந்து நம்ம சாப்பிடும்போது அதோட சத்து வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். சுக்கு மாவு சுக்குன்னு சொல்லி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. சுக்கு ரொம்ப சேர்க்கக்கூடாது, டேஸ்ட்டு அதோட காரத்தன்மை வந்து குடிக்க முடியாத அளவுக்கு ஆயிரும். சுக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் சுக்கு கருப்பட்டியோட நம்ம தட்டி போட்டு காய்ச்சி இருத்தி ஊற்றிக்கலாம். இல்லை நீங்கள் அரிசியோடு சேர்த்து அரைக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் பொடி பண்ணி தனியாக வச்சுருப்பீங்க, அதை நீங்கள் கருப்பட்டியோட 1 ஸ்பூன் போட்டு வடிகட்டி இருத்து நீங்கள் அந்த அரிசி கலவையோட கலந்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு சில எடுத்து துருவி வச்சுக்கோங்க. இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா தேங்காய் பால் எடுத்துனாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசியையும் சித்திரத்தையும் நான் மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை விட நீங்கள் மையாக கூட அரைக்கணும். அரைச்சி தேங்காய் பூவு அதுக்கப்புறம் ஏலக்காய் சுக்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா எவ்வளோ மையம் உங்களால் அரைக்க முடியுமோ அவ்வளோ மையாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் சித்திரத்தை வந்து விடாது. அப்படி இருக்கையில் நீங்கள் தட்டி கூட 2ஆக வகுந்து சித்திரத்தை உள்ளே போட்டு அரைச்சிக்கோங்க. சித்திரத்தை வந்து மேக்ஸிமம் வந்து சின்னதாக வாங்கிக்கோங்க. பெரிய துண்டாக கொஞ்சம் குண்டாக இருந்தால் வாங்காதீங்க. சின்னதாக குட்டி துண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி அரைச்சி நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் நம்ம போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம கருப்பட்டி காய்ச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கருப்பட்டி காய்ச்சி வச்சதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து ஊற்றுறோம். இது நீங்கள் இது இவ்வளவும் அடுப்பில் வைக்காமலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். 1 நிமிஷம் கூட நீங்கள் கிண்டாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா அடுப்பில் வச்ச ஒன்றுமே கட்டி சேர்ந்துடும். அதனால் ஏன்னா அரிசி சேர்த்துருக்கறனால நம்ம அடுப்பில் வச்ச ஒன்றுமே நம்ம ஸ்பூன் விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் கட்டி சேராமல் நமக்கு ஒரு பாயச கலவில் கிடைக்கும். நமக்கு கருப்பட்டி வந்து உங்களுக்கு 200 கிராம் சேர்த்துருக்கனால உங்களுக்கு இனிப்பு போதும்னா அவ்வளோ போதும். இல்லை இனிப்பு எங்களுக்கு கூட கொஞ்சம்னா நம்ம கொஞ்சமாக கூட்டிக்கலாம். ஆனால் இனிப்பு வந்து ரொம்ப போட வேண்டாம், நீங்கள் அளவோடு போட்டு குடிச்சிக்கோங்க. இதை நீங்கள் ரெகுலராக காலையில் காப்பி டீலாம் குடிக்காமல் இந்த கஷாயத்தை நம்ம வீட்டில் ரெகுலராக எல்லாருமே ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு 6-7 பேருக்கு இந்த கஷாயம் வந்து பத்தும். இதை சூடாக வெதுவெதுப்பான சூட்டில் குடிங்க. ஆற வச்சு குடிக்காதீங்க. சூடாக குடிக்கும்போது தான் தொண்டையில் வந்து வறட்டு இருமல் ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கிறதெல்லாம் நல்லா கேட்கும். நீங்கள் இதை குடித்து பார்த்தாலே உங்களுக்கு தொடர்ச்சியாக 2-3 நாள் குடிக்கையிலேயே உங்களுடைய சளி வந்து குறைஞ்சி போகிறது தெரியும். இதில் இந்த நம்ம கஞ்சியை காய்ச்சி நம்ம குடிக்கும்போது நம்மளுடைய நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி போயிடும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்